வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சாம்சங் இன்வெர்டர் போர்டு தான். ஆல்ரெடி இதே மாதிரி போர்டு ஒன்று உங்களுக்கு இதே சேம் கம்ப்ளைண்ட்டு, ஆனால் வேறு ஒரு பிரச்சனைக்காக வந்துருந்தது. உங்களுக்கு போட்டிருந்தேன், அந்த வீடியோ கூட போட்டிருந்தேன் ஆல்ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன்னு. பார்த்திங்கன்னா இதுவும் டிசி லிங்க் எரர் தான் காட்டுது. அதில் பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோலர், இந்த ரிலேக்கு வர கண்ட்ரோலர் ஐசி வந்து ப்ராப்ளம் இருந்தது, மாற்றிருந்தோம். இதில் அந்த ஐசி வந்து நல்லாயிருக்கு, எல்லாமே செக் பண்ணிட்டேன், ஐசி எல்லாமே நல்லாயிருக்கு. அந்த ஐசிக்கே சப்ளை வரல, அதனால் இது என்னன்னு செக் பண்ணலாம் வாங்க. நீங்கள் பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன், ஆனாலும் எரர் தான் காட்டுது. ஃபுல்லாகவே வந்து எரர் தான் காட்டுது. இப்போ ஆக்சுவலாக இது வந்து வேறு எங்கேயோ பிரச்சனை இருக்குது. ஆக்சுவலாக டிசி லிங்க் சென்சாரு, டிசி லிங்கை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு சென்சார் மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த ரெசிஸ்டன்ஸ் தான் ப்ராப்ளம். இங்கே பாருங்கள், எரர் காட்டுது. இப்போ அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அது ஹீட் சிங்கை பிரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ கூட சப்ளை வரல. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் டிசி செக்ஷன். இது டிசி லிங்க் செக்ஷனில் வந்து எரர் இருக்குது. டிசி லிங்க் செக்ஷனில் எரர் இருக்குது. அப்புறம் வந்து டிசி லிங்க் சென்சார் ரெண்டுமே ப்ராப்ளம் இருக்குது. டிசி லிங்க் சென்சார், டிசி லிங்க் எரர் செக்ஷன் ரெண்டுத்துலேயுமே எரர் இருக்குது. ரெண்டுத்துலேயுமே ஃபீட்பேக் வரலை, அதனால தான் எரர் காட்டுது. இங்கே பாருங்கள், இந்த ஐசி தான் போன வீடியோவில் மாற்றிருந்தேன், ஆனால் அந்த ஐசி இப்போ நல்லா இருக்குது. பாருங்கள், எரர் கோடு காட்டுறேன் பாருங்கள். லைட்டு பிளிங்கிங்கில் பாருங்கள், ரெட் லைட் வந்து பிளிங்க் ஆகுது, க்ரீன் லைட் வந்து ஸ்டெடியாக எரியும், எல்லோ லைட் ஆஃபில் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா டிசி லிங்க் வோல்டேஜ் அண்டர் வோல்டேஜ் எரரு, பிஎஃப்சி ஓவர்லோட் எரரு, இந்த மாதிரி அந்த சென்சார்ஸ் எரர் இருக்கலாம். அதுமாதிரி அடியில் பார்த்திங்கன்னா வந்து க்ரீனு ரெண்டுமே பிளிங்க் ஆகும், எல்லோ வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி டிசி லிங்க் வோல்டேஜ் எரரு. இந்த ஒரு சென்சாருக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் காட்டுறோம் பாருங்கள், இதுதான் அந்த சென்சாரு. பாருங்கள், அது எல்லாத்தையும் வந்து இப்போ வந்து நார்மல் சென்சாராக மாற்றிருக்கிறேன், நார்மல் ரெசிஸ்டன்ஸாக மாற்றிட்டேன். அதில் இருக்கிறது எல்லாம் எஸ்எம்டி ரெசிஸ்டன்ஸு. அந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம நார்மல் ரெசிஸ்டன்ஸ் போடுவோம். பாருங்கள், மூணுத்தையும் மாற்றிருக்கேன். இது பார்த்திங்கன்னா டிசி லிங்க் சென்சார்னு சொல்கிற ரெசிஸ்டன்ஸ். இது தான் டிசி லிங்க் சென்சாரு. இதுலேருந்து தான் ஃபீட்பேக் போகும். இது பார்த்திங்கன்னா டிசி லிங்க் எரர் க்ரியேட் ஆகுதில்ல, டிசி லிங்க் வந்து அந்த டிசி வோல்டேஜ் கெப்பாசிட்டருக்கு கரெக்டான டிசி வோல்டேஜ் வருதா என்னென்னு சென்ஸ் பண்ணி சொல்கிறது தான் இது ரெண்டுத்தோட வேலையும். இது பார்த்திங்கன்னா இந்த ரெக்டிஃபை டிசி, அதாவது ஏசி டிசியாக மாற்றி ரெக்டிஃபையர் ஆகுதில்ல, அந்த வோல்டேஜ் செக் பண்ணுறதுக்காக இந்த லைனு. அது பார்த்திங்கன்னா அந்த கெப்பாசிட்டருக்கு வர லைன் வந்து கரெக்டாக வருதா என்னங்கிறது செக் பண்ணுறதுக்காக அந்த லைனு. இது ரெண்டுத்துலேயும் தான் எரர் இருந்தது. இது ரெண்டுத்தையும் இப்போ அந்த எஸ்எம்டி சென்சார்லாம் எடுத்துகிட்டு நம்ம நார்மல் சென்சார் போட்டிருக்கேன். எஸ்எம்டி சென்சார் போடலான்னு தான் பார்த்தேன், அது இப்போதைக்கு கிடைக்கல, அதனால் நார்மல் சென்சார் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், சப்ளை வோல்டேஜ் ரிலே ஆக்டிவேட் ஆகிடுச்சு. பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் சப்ளை வருது. கரெக்டாக நார்மல் ஆப்ரேஷன் லைட்டு பிளிங்க் ஆகுது. எரர் சரியாகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி வந்து ஒரே எரருக்கு வந்து மல்டிபிள் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம். போன தடவை வந்து ஐசி ப்ராப்ளம் இருந்தது, இந்த தடவை சென்சார் ப்ராப்ளம் இருந்தது. அந்த ரெசிஸ்டன்ஸ் போட்டதுனால இப்போ சரியாயிடுச்சு. கரெக்டான வேல்யூவில் இல்லாதனால அது மாதிரி எரர் வந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா அது வந்து டிசி லிங்க் வோல்டேஜ் வந்து தப்பாக காட்டுறதுனால உங்களுக்கு மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து ஒழுங்காக அதுக்கு அவுட்புட் சப்ளை கொடுக்காது. இப்போ இது கரெக்டாக ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ நண்பர்களே. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.